வானம் திறந்தது, தந்தையின் குரல் ஒலி கேட்டது. என் அன்பார்ந்த மைந்தன் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள். மார்க்கு 9:7. இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் திருமுழுக்கு அவரின் பணிவாழ்வுக்கான துவக்கமாய் அமைகின்றது. சமுதாயத்தில் தச்சரின் மகன் என்று அறியப்பட்ட அவர் திருமுழுக்கின் வழியாக அன்பார்ந்த மகன் என்று வெளிப்படுத்தப்படுகிறார். இயேசுவின் திருமுழுக்கில் ஆவியார் வந்து தங்குகிறார். தினம் தினம் அவர் கடவுளின் குரல் கேட்கிறார். திருமுழுக்கு பெற்ற இயேசு உயர்ந்த லட்சியத்திற்காக வாழ்ந்தது போல நாமும் திருமுழுக்கு பெற்று அவரின் வாழ்வோடு இணைந்து நம்முடைய வாழ்வை செயல்படுத்துவோம், நம் வாழ்வை ஒளிர செய்வோம்.